இது கதை அல்ல, மனதிற்கும் மனிதனுக்கும் இடையே ஓர் கலந்துரையாடல். வானமே, உன் மலை மேகங்களை சற்று நிறுத்திவிடு. என் விழியோரம் கசியும் கண்ணீர் சொட்டுக்களால் இந்த வறண்ட பூமியை நனைத்து விடலாம். தேம்புகின்ற சத்தம் விழித்துக் கொள்கின்றேன். அவற்றை என்ன செய்ய கனவிலுமானான் துன்பத்தின் நண்பன். ஒளியற்று பேசிய இரவின் சொற்கள், செல்லரித்து போன பழைய புத்தக வரிகள், ஏனோ அர்த்தங்கள் உணர்ந்திடாத கனவு. இது நலவா கெடுதியா புரியாத புதிராக ஊமை வெறிகளில் அடிக்கடி தடம்புரளும் தண்டவாளங்களில் ஓடும் என் இதயர இறந்த காலமே உன்னை போல் எனக்கு முட்கம்பிகளின் அழகை வர்ணிக்க முடியவில்லை. சில வேலைகளில் விறகாக நான் வெட்டப்படவே, ஒரு வீட்டுக்கு உபயோகம் தரவே மரமாக பிறந்திருக்க கூடாதா? இறையாக நான் படவே, கால் நடை என்னை உண்பசி விடவே புல்லாக பிறந்திருக்க கூடாதா என்று நினைப்பேன். ஏ தென்றலே, இவன் வார்த்தைகளை இந்த தேசத்தின் செவிகளில் துப்பிவிடு. தென்றலே, ஒரு நிமிடம். ஏ மனிதா, யார் உன் கனவுகளை கலைத்தவர்கள்? என்ன பரிதாபம், உன் கனவுகள் காணல் நீராய் மறைந்து கிடக்கின்றன. புரிந்து கொள், அவை கனவுகள் அல்ல, உன் நிஜ வாழ்வின் நிஜங்கள். கொஞ்சமும் சலனம் இல்லாமல் அமைதியாக கிடக்கும் கல்லை போல் உன் மனது. அதில் உயிரோடும் நாளங்களில் அசையும் சப்தமற்ற மௌனத்தின் மீது வேகமாக சுழலும் மின் விசிறுகளின் இறக்கை போல சில ஊசலாட்டங்கள். இதனாலோ ஏனோ உன் நா உதிர்க்கும் வார்த்தைகளும் மை உமிழும் எழுத்துக்களும் உறுதியாக நிற்க உன் அன்றாட வாழ்வு மட்டும் சில இடங்களிலேனோ தடம் மாறி போகின்றன. தெரிந்து இச்சக்திகளே உன் வெற்றியின் அணைக்கட்டு. ஒரு நாளில் உதிர்ந்துவிடும் நிஜ பூக்களை கண்டு ஏமாற்றம் அடையாது. போதும் இதுவரை வீணாக நீ பட்ட அல்லல். ஏ மனிதா, உன் பட்டறையில் உலை களத்தில் நெருப்பு விழித்துத்தானே இருக்கின்றது. உருக்கு எறும்பை காய்ந்து போன மரக்கட்டை போல் அல்லாமல் பச்சை மரத்தின் கொழுந்தாய் விதைகளில் ஒரே தூப்பில் விருட்சங்களை வளர்த்துவிடு. சத்தியத்தை தேடி இலக்கியத்தோடு நட. வரலாற்று ஏட்டில் உன் சாதனை பக்கங்கள் வெள்ளை காகிதத்தை நிரப்பும் காபன் கிருக்கல்களாய் அமைய வேண்டும். சிந்தித்து பார் மனிதா, உன் வெற்றிக்கு நான் கூறும் ஓர் உதாரணம் ஒரு அற்ப சிலந்தி. சிந்திக்காதவரை உனக்கில்லை முன்னேற்றம். சிந்தும் எச்சிலால் வலை பின்னும் சிலந்தியின் சாதுரியத்தை சிந்தித்து பார். கடின உழைப்பால் நேர்த்தியாய் கவர்ச்சியாய் காரியமாற்றும் சிலந்தியின் வினைத்திறனை சிந்தித்து பார். எடுத்ததை முடிக்க முன் அடுத்ததை நினைக்கும் மனிதா, துரிதமாய் சுறுசுறுப்பாய் முனைப்போடு செயற்படும் சிலந்தியின் சாகசத்தை சிந்தித்து பார். இறை தேட பொறி வைத்து வெற்றியோடு வேட்டையாடும் சிலந்தியின் வீரத்தை சிந்தித்து பார். பார்த்து படிக்கும் மானிடன் அவன் பார்வைக்கு படவில்லை, தன் மானம் காக்கும் மாடையது சிலந்தி வலையின் கலை என்று. புறப்படு மனிதா, உன் வெற்றி பாதையை நோக்கி. புதைந்து கிடக்கும் உன் புன்னகையை தோண்டியடு. உறங்கி கிடக்கும் இதயத்தை இயங்கச் செய். முடங்கி போன உன் வெற்றிக்கு புத்துணர்ச்சி அடி. பிறக்கும் உன் வாழ்வில் பௌர்ணமி. பூ பூத்த வேளையிலே பூ உதிர்க்கும் மலை அடிக்க புழுதி மண்ணாய் போகின்றால் பூத்திருமா புஞ்சோலை.
ஏ மனிதா, புதையுண்ட பிரபஞ்சம் புத்துயிர் பெற்றிட சமூகத்தின் தொலைந்து போன முகவரியை தேடி வெற்றியுடன் புறப்படு. நீ வெற்றியுடன் புறப்படு.